தேவையான ஒரு காசா இருந்தது. உண்மையிலேயே மனசார சொல்றேன், யாரும் சொல்லி நான் எடுக்கல, என்னுடைய சுய நினைவோடு நான் அதை எடுத்தேன். அவருடைய கார்ப்பரேட் ரகசியங்கள் ஸ்டேஜ்க்காக சொல்ல மனசார சொல்றேன், இது எங்களுக்கு போதும் சார். இல்ல கார்ப்பரேட் ரகசியம்னா என்ன? மக்களுக்கும் வந்து இது உங்க காலா நினைச்சு நான் கொட்டுக்கு கொண்டு அந்த 18 லட்சம் வந்து என் குடும்பத்துக்கு நான் பட்ட கஷ்டம். கார்ப்பரேட்ஸ் பல விஷயங்களை ரகசியமா வச்சிருக்கோம். வீட்டில் இருந்தது என்னமோ 6 பேர் தான். ஆனா வெளியிருந்து வீட்டுக்குள்ள வந்தவங்க அவங்க ஏதோ ஒரு கணக்கு போட்டு ஆட்டத்தை ஆடின மாதிரி இருக்கு. ஸ்டூடெண்ட்க்கு ரிப்போர்ட் கார்டு, டிவிக்கு டிஆர்பி. உள்ள போனவங்க கொண்டாட்டமா இருப்பாங்க நினைச்சா ஒரே கேள்வியா கேட்டு வீட்டுக்குள்ள இருக்கணும் சுத்தல்ல விட்டுருக்காங்க. ஒரு கம்பெனில ஏதோ ஒரு விஷயம் தப்பா போயிட்டு இருக்குன்னு உண்மை வேண்டாம், வதந்தி பரவுனா கூட போதும், அது இம்மீடியட்டா ஷேர் மார்க்கெட்ல ரிஃப்ளெக்ட் ஆகும். நான் 18 லட்சத்தை எடுத்துட்டு மீதி பேருக்கு நான் அல்வா கொடுத்துட்டு வந்துக்கிறேன். அல்வா கொடுத்தது மேட்டர் இல்ல, ஆனா நான் அல்வா கொடுத்தேன்னு ஒருத்தர் ஒத்துக்கிறது தான் மேட்டர்.